ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்னென்னா பிங்கு சிங்குவை வந்து வெத்தலை தோட்டத்தில் விட்டு அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். சிங்கு வந்து 2 கொத்து கொத்திட்டு அப்படியே வெளியே போயிட்டான். பிங்கு மட்டும் அங்கே நின்றுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டு இருந்தான் வேடிக்கை பார்த்துட்டு. அதுக்கு மேலே வந்து என் பையன் வந்து வெத்தலை பிடுங்கி பிங்குகிட்ட கொடுக்குறான், அவன் சாப்பிட்றான்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவன் கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்னாச்சுன்னா மேலே நிறைய காக்கா வந்து சவுண்டு போட ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லி, சரி சிங்கு சின்னதாக இருக்கான், அவனுக்கு பறக்க தெரியாது அப்போ, அதனால் பிங்கு மட்டும்தான் பறந்துட்டுருக்கான். அதனால் நான் வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சிங்குவை மட்டும் ஃபஸ்ட்டு கையில் எடுக்கிறக்குள்ளே பிங்கு பறந்து என் மேலே வர பார்த்தா அதுக்குள்ளே ஒரு காக்கா வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அது தூக்கிட்டு போய் அப்படியே கொண்டு போய் தூக்க முடியாமல் 2 காக்காவும் ஷேர் பண்ணி தூக்கிட்டு போய் டொம்முன்னு கீழே போட்டுருச்சு. அப்புறம் அதை பதறி அடித்து நான் என் ஹஸ்பண்ட் எல்லோரும் போய் பார்க்கும்போது அது கீழே விழுந்து தத்தி இது பண்ணிகிட்டு இருந்தது. அதை அப்படியே தூக்கிட்டு வந்து அப்படியே மஞ்சள் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் அதனால் பறக்க முடியல, ரெக்கையில் அடிபட்டுருச்சு. யாருமே தயவுசெய்து இந்த தப்பை பண்ணாதீங்க. என்ன அப்படின்னா, அது பறக்கிற மாதிரி இருந்தால் அதை பறக்க வைக்கிறதுக்கும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அது குட்டியாக இருக்குது, காக்கா தூக்கிட்டு போயிடுது. அது வந்து பெருசாக இருந்து நம்ம வெளியே விடுறது ஓகே தான். ஆனால் அது குட்டியாக இருந்தால் வந்து நம்ம அது கொஞ்சம் பெருசாக்கி வெளியே விட்டால் அது பாதுகாத்துக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக அதை வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். இதை சொல்கிறதுக்கு வேண்டி தான் நான் இந்த வீடியோவே போட்டேன். அப்பயும் அதை தூக்கிட்டு போயிட்டு மறுபடியும் அது எங்கள் வீட்டு பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருக்குது. அது வருமா, தூக்கிட்டு போயிடலாமா அப்படின்ட்டு. ஓகே, பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.